வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மெடிசனில் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருந்து, அதாவது பார்த்திங்கன்னா Zecuf ஆயுர்வேதிக் காஃப் ரெமெடி. பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மூலிகை சார்ந்து தான் இது. மற்றும் இது வந்து நேச்சுரல் ஹெர்பு தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கண்டிப்பாக இந்த Zecuf பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், காஃப் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அது வந்து குணமாக்கும் தன்மை வந்து இந்த ஒரு Zecufக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பர்மனெண்ட் க்யூருக்காக இந்த ஒரு Zecuf பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இரும்பல் ரொம்ப ஜாஸ்தியான இரும்பல், மீன்ஸ் வந்து கோலை சார்ந்த இரும்பல் மற்றும் வந்து சுவாச நாளிகளில் வந்து இருமல் சார்ந்த என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா கோலை போய் சேர்ந்துடும். அதனால் வந்து நார் போல் இருக்கும். அந்த இரும்பலுக்கும் வந்து இது வந்து சரிப்படுத்துவதற்குடைய தன்மை வந்து இந்த ஒரு Zecuf சிரப்புக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேர்ல்டு வைடு ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். உலகத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஃபேமஸான ஒரு Zecuf சிரப்பாக இருக்க வந்து மோஸ்ட்லி வந்து அப்ராடில் கூட இந்த ஒரு Zecuf சிரப் வந்து அவைலபிலிட்டி கிடைக்கும் மோஸ்ட்லி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த Zecuf ஆயுர்வேதிக் ரெமெடி உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் அவைலபிலிட்டினால கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆயுர்வேதிக் முறையாக உங்களுக்கு வந்து மூலிகை முறையாக உங்களோட இருமல் வந்து குறைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த Zecuf சிரப் நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுக்கிறதுனால நமக்கு வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோலை சார்ந்த இரும்புகள் மற்றும் வந்து நார் போல் இருக்கும் இல்லைங்களா அந்த சுவாச நாளிகளில், அது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெளியே தள்ளிவிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட மோஷன் வழியாக இது வந்து வெளியே தள்ளும். மற்றும் வந்து ரொம்ப சீக்கிரமாக குறைக்கக்கூடிய தன்மை வந்து இது இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா 100% ஃப்ரெண்ட்ஸ். 100% இதை வந்து ரொம்ப சீக்கிரமாக குறைக்கக்கூடிய தன்மை வந்து இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தாக நம்ம பார்க்க போகிறோம், இதில் எந்த விதமான இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இது வந்து மூலிகை பொருட்களா இல்லை வந்து இது வந்து ஆர்டிஃபிஷியலான்னு பார்க்க போகிறோம். இல்லை உள்ளடங்கிய பொருட்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஜி மாது இருக்குது, ஆடத்தோட வாசிக்காய் இருக்குது, அதுக்கப்புறமா ஆலோவேரா, கத்தாழை இருக்குது, அதுக்கப்புறம் கர்க்குமா லவங்க, மஞ்சள் இருக்குது, கிளைசரிசா கிளாப்ரா இருக்குது, அதுக்கப்புறம் இனோலா ரெசமோசா இருக்குது, அதுக்கப்புறம் புதினா இருக்குது, ஒசிமம் சாங்டம் துளசி இருக்குது, அப்புறமா பைப்பர் கியூபேபா இருக்குது, சொலானம் இண்டிகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இந்த வகையான இன்க்ரீடியன்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஜலதோஷம் மற்றும் வந்து இருமல் வந்து ரொம்ப சீக்கிரமாக குணப்படுத்துறதுக்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து ஊப்பிங் காஃப் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இரும்பிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு வந்து. கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு Zecuf சிரப் வந்து உங்களோட தோழர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இல்லைனா வந்து நீங்களே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சஜஷன் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான Zecuf சிரப்பை நீங்கள் எடுத்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ஹெல்ப்ஃபுல்லாக குணமாகும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோஸ் நம்மளோட சேனலோட வீடியோஸ்லாம் வந்து ப்ரொமோஷனுக்காக எல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி யோசிக்காதீங்க. ஒரு நிவாரணம்காக தான் வந்து இந்த ஒரு வீடியோஸ் இருக்குது. நீங்கள் எடுத்து பாருங்கள், அப்போது உங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக தெரியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட மெயினான யூசஸ். கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம எடுக்கிறோமே, இதனால் வந்து நமக்கு பக்க விளைவுகள் எதுனாச்சும் வருமா, எவ்வளோ விலைன்னு இப்போ பார்க்க போகிறோம். 100 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து இந்த ஒரு 100 ml சிரப் உங்களுக்கு அவைலபிலிட்டி. இதோட பக்க விளைவுகள் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 100% வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து இதோட சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் ஆகாதில்ல. சில பேருக்கு அது மாதிரி எதுனாச்சும் ஆயிடுச்சுன்னா கான்ஸ்டிபேஷன், கொமட்டல், இல்லைனா வந்து வாந்தி வரதுக்கும் சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 விதமான காமன் சைடு எஃபெக்ட் மீன்ஸ் வந்து சாதாரணமான ஒரு காமன் சைடு எஃபெக்ட் தான் உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டியாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட சேனலில் முடிஞ்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சார்ந்த என்ன டவுட் கேளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன் மெடிசனல். தேங்க்யூ.